பேபி என்ன பேபி பண்ற காலையிலேயே? என்ன பண்ணிட்டு இருக்க? வாஷிங் மிஷின் க்ளீன் பண்றேன். வாஷிங் மிஷின் க்ளீனிங்கா? ஆமா. என்ன ஒரு அதிசயம்! வாஷிங் மிஷின் நம்ம வீட்டுக்கு வந்து 3 வருஷம் ஆகுது. உன் கூடயே வந்தது வாஷிங் மிஷின். நீ மட்டும் டெய்லி குளிக்கிறியா? அது என்னைக்காவது குளிப்பாட்டி இருக்கியா? அதுதான் மேபி இன்னைக்கு எடுத்திருக்கேன். ரொம்ப டஸ்ட் ஆகி போச்சு. அது மட்டும் இல்லை, இங்கெல்லாம் ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணணும். நாங்கள் 3 வருஷத்துல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டைம் இந்த கஸ்டமர் கேர்ல க்ளீன் பண்ணாங்க. அதோட சரி அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுறதே இல்லை. சரி, அதான் இன்னைக்கு காலையிலே க்ளீன் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். எதனால் இந்த முடிவுனா, ட்ரெஸ்ஸு துவைக்க போட்டுருந்தோமா, அந்த பேண்ட்டு ட்ரெஸ்ஸில் எல்லாத்தையும் வெள்ளையே ஏதோ அழுக்கு மாதிரி வந்தது. ஆமாம், ஸோ அதனால தான் இந்த ட்ரம்லாம் க்ளீன் பண்ணலான்னு இருக்கு. அதை எடு. ட்ரம் க்ளீன் பண்ண போகிறேன். ஆமாம், ட்ரம்மு க்ளீன் பண்ணிட்டு இது அடியிலலாம் இருக்கும்ல, அதெல்லாம் க்ளீன் பண்ண தெரியுமா? கஸ்டமர் கேர் எதுவும் வர சொல்லிடலாமா? அது நம்மளே க்ளீன் பண்ணிக்கலாம் வீட்டில். எல்லா வேலையும் தெரியும் பேபிக்கு. இது இருக்குல்ல, டஸ்ட்டு அழுக்கெல்லாம் எடுத்துட்டு அந்த பவுட்ரு அந்த பவுட்ரு வாங்கி வச்சு 1 வருஷம் ஆகுது. இதுக்கு வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணுறதுக்குன்னு ஒரு பவுடர் ஒன்று வாங்கணும். 400 ரூபாய்க்கு. 450 ரூபாய் இந்த பவுடர். ஸோ இது கஸ்டமர் கேர் வரும்போதே கொடுத்துருந்தாங்க. இந்த ட்ரம் க்ளீன் பண்ணுறதுக்கு, அந்த டப்பு க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த பவுட்ரு போட்டு க்ளீன் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ அதான் இன்னைக்கு முடிவு பண்ணிட்டேன், இன்னைக்கு க்ளீன் பண்ணியும் ஆகணும்னு சொல்லிட்டு. வாஷிங் மிஷின் டூர் தான் நீ காட்ட போற எல்லாருக்கும். நீ வச்சிருக்க வாஷிங் மிஷின் பார்க்கணும் அதானே? வாஷிங் மிஷின் டூர் கிடையாது, ஹவு டு க்ளீன் வாஷிங் மிஷின். ஓ, வாஷிங் மிஷின் எப்படி க்ளீன் பண்றதுன்னு சொல்ல போற? ஆமா. அது க்ளீனா வச்சிருக்கிறவங்க ஒன்றும் தேவையில்லை. என்ன மாதிரி ஆள்லாம் இருப்பாங்கல்ல, வருஷத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்றதுக்கு. ஸோ அவங்களுக்குலாம் யூஸ் ஆகும். வருஷத்துக்கு ஒரு தடையாவது க்ளீன் பண்ணால் பரவாயில்லையே. 3 வருஷத்துக்குள்ள ஒரு டைம் க்ளீன் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிரமமாக இருக்குது. என்ன உன் ப்ரஷ் எடுத்து விளக்கிட்டு இருக்க? நீ தானே நாளைக்கு பல்லு விளக்க என்ன பண்ணுவா? நீ தானே புது ப்ரஷ் வாங்கி தரேன்னா? அதெல்லாம் நான் வாங்கி தர மாட்டேன். 30 ரூபா வேஸ்ட்டு. திமுரு தான் ஃப்ரெண்ட்ஸ். 2 ப்ரஷ் இருக்கு. என் ப்ரஷ்ஷை எடுத்து போட்டுக்கோ, நாளைக்கு நான் புது ப்ரஷ் வாங்கிக்கிறேன்னு சொன்னாரு. என் ப்ரஷ் மட்டும்தான், உன்னோட ப்ரஷ் நான் சொன்னேனா? உன் ப்ரஷ் அப்போ என் ப்ரஷ் எடுத்து போட்டுக்கிறேன். எனக்கு புது ப்ரஷ் வாங்கி தரேன்னு சொன்னேன். அப்போ நீ எனக்கு வாங்கி தர மாட்டேன்ற. அதே ப்ரஷ் கழுவிட்டு விளக்கு. உன் ப்ரஷ்ஷையும் எடுத்து இப்போ போட்டு விளக்க போகிறேன் பாரு. சரி சரி, 2த்தையும் போட்டு துடைச்சிடுவோம் பார்த்துக்க. எது உனக்கு வசதியாக இருக்கு? இவரு துடைக்கணும். இந்த ஒட்டுலாம் அழுகு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்னோட வாஷிங் மிஷின் மாதிரி வேற யாரும் இந்த மாதிரி வச்சிருக்க மாட்டீங்கன்னு ஒரு நம்பிக்கை. ஏன்னா நான் அவ்வளோ கேவலமாக வச்சிருக்கேன். அவ்வளோ டஸ்ட்டாக வச்சிருக்கேன். நீ காட்டு. ஆமாம், இங்கே பாரு. அப்பா எவ்வளோ டஸ்ட்டு. இங்கே பாரு, இந்த பக்கம் பாரு. ஐ, நானே துடைக்க தூரத்துல இருந்து காட்டு பேபி, கிட்ட காட்டாத பேபி. எவ்வளோ டஸ்ட்டாக வச்சிருக்க பாரு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு முக்கியமாக கீழே தான் ஃப்ரெண்ட்ஸ் க்ளீன் பண்ணோம். இதில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கெட்டில் வச்சுருக்க காசு இல்லை ஏதாவது திங்ஸ், ஏதாவது ஊக்கு, சைடு பின், அது மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அது இங்கே அடியில் இருக்கும். அது உள்ள கருப்பு கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதை க்ளீன் பண்ணணும். அதுக்கு முன்னாடி அதில் தண்ணி இருக்கும், அதை ஃபில்ட்ரு பண்ணணும். அதுக்கு இந்த ஓஸ் இருக்கு இல்லையா, அதை எடுக்கணும். ஓஸில் இருக்கிற அந்த இதை கழட்டி விட்டோம்னா தண்ணி வர ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், அதில் இருக்க தண்ணி ஃபுல்லாக வடிஞ்ச பிறகு தான் நம்ம கழட்டணும். அப்படி இல்லைன்னா இந்த டேரெக்டாக தண்ணி மொத்தமாக வெளியே வந்துடும். ஸோ அதனால் இந்த ஓஸை கழட்டி அதில் தண்ணிலாம் நம்ம எடுக்கணும். ஒரே ஸ்மெல் ஃப்ரெண்ட்ஸ். ஆமா, ஒரே ஸ்மெல். நான் மாஸ்க் போட்டிருந்தேன். பேபி தள்ளி நின்னதுனால பேபி கொண்டு தெரியல. நான் மாஸ்க் போட்டுக்கிட்டு பக்கத்துல உட்காந்துருந்தேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சுல க்ளீன் பண்ணி. ஸோ அதனால கொஞ்சம் லைட்டா ஸ்மெல் வந்தது. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், 1 வருஷத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணா என்ன பண்றது? தண்ணி பாருங்க எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் டைம் அந்த சர்வீஸ் இன்ஜினியர் க்ளீன் பண்ணாங்க. அப்போ இந்த அளவுக்கு தண்ணி வரவே இல்லை. இப்போ நாங்கள் க்ளீன் பண்ணுறோம், ஒரு பாத்திரம் நிறைய தண்ணி ரம்பி இருந்தது. ஃபுல்லா தண்ணி தான், ஃபுல்லாவே ரம்பி இருந்தது. அதை பிடிச்சி 2 தடவை எடுத்து போய் தட்டை ஊத்திட்டு வந்தேன் நானு. ஆமா, அதை ஊத்திட்டு அதுக்கப்புறம் உள்ள இருக்கிறத கழட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். அது கழட்டி எடுத்தேன்னா கழட்டி உள்ள பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ டஸ்ட், ஃபுல்லா கல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நான் கூட ஏதாவது நம்ம யூஸ் பண்ற ஐட்டம் ஏதாவது இருக்கும்னு நினைச்சேன். ஆனா எங்க வாஷிங் மிஷின்ல என்னன்னா ஒரே கல்லா இருந்தது. அது அழுக்குலாம் கல்லா மாறிடுச்சா இல்ல அது எப்படி இந்த கல்லுலாம் வந்ததுன்னே தெரியல. அப்படியே கருப்பு கருப்பா கல்லு மாதிரி இருந்தது.
கறி துண்டுலாம் இருக்கும்ல அது மாதிரி ஃபுல்லா கறி மாதிரி கல்லா இருந்தது. ஆமா ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லா இது ஃபுல்லா வந்து தண்ணி ஊத்தி எல்லாம் தொடச்சி பிரஷ் வச்சு க்ளீன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லா டீடைலா க்ளீன் பண்ணிட்டோம். ஆமா எல்லாமே வேற எதுவுமே இதுல வந்து சிக்கி இல்ல, ஃபுல்லா வெறும் கல்லு. லாஸ்ட் டைம் வந்து ஒரு பென்ட்ரைவ் எடுத்து கொடுத்தாரு வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ற அண்ணா வந்து. இந்த டைம் அது மாதிரி ஏதாவது பொருள் சிக்கி இருக்குன்னு பார்த்தா வெறும் கல்லு மண்ணுமா வந்துருந்தது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் ஒரு வழியா அப்படியே ஃபுல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஆமா ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாஷிங் மிஷின் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு டிஃபரெண்டான வாஷிங் மிஷின். ஆமா ஒரே கல்லு மண்ணுமா வந்தது. சோ இதையும் வந்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. ஆமா சோ இது வந்து இந்த பிரஷ் எல்லாம் போட்டு கழுவணும். இதுலயும் கொஞ்சம் அழுக்கு வந்து இருந்தது. மேக்ஸிமம் நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். உள்ள இருந்த கல்லெல்லாம் பொறுக்கி பிரஷ் வச்சு நல்லா நீட்டா க்ளீன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆமா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வந்து நம்ம லாக் பண்ணிடலாம். சோ நம்ம எப்படி கழட்டணுமோ அதே மாதிரியே வந்து லாக் பண்ணிடுவோம். இதுதான் இதுல வந்து கொடுத்திருக்காங்க. இந்த எப்படி டைரக்ஷன் திருப்பி இப்படி பண்ணா க்ளோஸ். இது மாதிரி வந்து அவ்வளவுதான் க்ளோஸ் ஆயிடுச்சு. ஆமா இது இங்க வந்து க்ளோஸோட நிக்குது பாரு. ஆமா அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இது க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஓஸ் இருக்கு இல்லையா, ஓஸுக்கும் வந்து நம்ம கழட்டணும். இதை வச்சு தான் கழட்டணும். இதுலயும் வந்து அழகா க்ளோஸ் பண்ணிடணும். கொஞ்சமா உள்ள நுழைச்சி சுத்தனா ஓஸும் க்ளோஸ் ஆயிடும். ஆமா இது க்ளோஸ் ஆகிடும். அதுக்கப்புறமா இந்த ஒயரை எடுத்துன்னு வந்து இங்கே லாக் பண்ணி உள்ளே ஃபிட் பண்ணி வச்சணும். அப்போ வெளியே வராத இது உள்ளேயே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கு சங்கீதா திறமைய ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணிட்டே பேபி. 2 வருஷத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணாலும் பரவாயில்லையா ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இங்கே இந்த யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்களா, எப்படிலாம் கழட்டணும் இது வெளியே எடுத்து இதில் இந்த ஒயரை வந்து வெளியே எடுக்கணும். ஃபர்ஸ்ட்டு வெளியே எடுத்து அந்த இது வெளியில் பிக்கணும். இந்த ஓப்பனை வந்து கழட்டிட்டு அதில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா இது உள்ள இருக்காது கழட்டுறதுக்கெல்லாம் 2வது ஸ்டெப் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பிரஷ் ஓபன் பண்றது க்ளோஸ் பண்றது எல்லாமே போட்டிருக்காங்க. அவங்களே டீடைல் கொடுத்துட்டாங்க அப்ப. ஆமா அதுக்கப்புறம் இதை க்ளோஸ் பண்ணி இப்படி மூடிடணும். அவ்வளவுதான். ஈஸி தான். போது இது லைட்டா இப்படி பிரஸ் பண்ணி இப்படி இழுத்தா திறந்துடும். க்ளோஸ் பண்ணிட்டு கொஞ்சம் தொடச்சிக்கலாம். அப்பாடா க்ளீன் பண்ணிட்டேன்ப்பா. அடுத்து வந்து என்னன்னா எங்க இந்த இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். வரும்பெல்லாம் ஃபுல்லா க்ளீன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆமா அது அப்படியே தொடச்சிக்க வேண்டியதான் தண்ணி தொட்டு. ஆமா நான் வந்து அது அப்பப்போ நான் தொடச்சிருக்கேன் நிறைய டைம். இது கீழே மட்டும்தான் வந்து நான் கழட்டி தொடச்சது கிடையாது. அதனால அது கொஞ்சம் க்ளீனா தான் இருக்கும். ஆமா சோ இந்த ஒயர் கிட்ட வந்து கொஞ்சம் அழுக்கா இருக்கும்போதெல்லாம் நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். சோ அந்த அளவுக்கு எங்களுக்கு அழுக்கு இல்லை. தொடச்சிட்டு அப்ப க்ளீனா வச்சிருக்க. ஆமா இது உள்ள வந்து துணி வச்சு லைட்டா வந்து துடைக்கணும். ஏன்னா இது வீணாயிடுச்சுன்னா அப்புறம் வந்து நம்ம தண்ணி வெளியே ஊத்த ஆரம்பிச்சிடும். ஆமாப்பா இதெல்லாம் வாங்க முடியாது நம்மளால. ஆமா உள்ள வந்து க்ளீன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். க்ளீன் பண்ணிட்டு இது எல்லாமே க்ளீன் பண்ணி அழகா மூடிட்டு நெக்ஸ்ட் வந்து அடுத்து வந்து இதை க்ளீன் பண்ணணும். இதெல்லாம் நான் ஆல்ரெடி க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணி தான் வச்சிருக்க. ஆமா லைட்டா எப்படி க்ளீன் பண்றது? இந்த ஓரங்கள்ல மட்டும் இருக்கு புடிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி கழட்டணும்னா இங்க அழுத்திட்டு இப்படி எடுத்தா வெளியே வந்துடும். சூப்பர். ஆமா இதுல லைட்டா வந்து இந்த பவுடர் எல்லாம் போட்டிருக்கோம்ல அது வந்து புடிச்சிக்கிட்டு பாசம் மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே அதெல்லாம் நல்லா தொடச்சி கழுவி மறுபடியும் போடணும். அவ்வளவுதானே. நேரம் மண்ணு மாதிரி இருக்கு. இது நம்ம ப்ரஷ் வச்சு தேய்ச்சா விட்டுரும். இல்லைன்னா நம்ம பாத்திரம் இருக்கிற ப்ரஷ் வச்சு தேய்க்கணும். அழகா உடுது. இதை நான் போய் கழுவி எடுத்துன்னு வந்துடுறேன். எங்கெங்கெல்லாம் நம்ம கண்ணில் வந்து அழுக்கு படுதோ அங்கெல்லாம் தொடச்சிடணும். ஆமா ஃப்ரெண்ட்ஸ் இந்த சைடு வந்து இதெல்லாம் கொஞ்சம் துரு பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. இதெல்லாம் அழுக்கு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அது அழுக்கு நினைச்சாதீங்க. இதை வந்து நான் கழுவி எடுத்துட்டேன். உள்ள போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான். வாஷிங் மிஷின் எப்படி கழுவுறதுன்னு நான் இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுக்கிட்டியா? ஆமா இப்போ வந்து ஃபைனலா ட்ரம் வந்து கழுவணும். இந்த பின்னாடி இருக்கிறது கூட கழுவுவாங்க. அன்னைக்கு ஒரு கழுவுனாரு. ஆனா இப்போ எனக்கு அது கழுவுறதுக்குலாம் இஷ்டம் இல்லை, டைமும் இல்லை. நம்ம இதை வந்து கழுவணும். அடுத்து டப்பா மட்டும் கழுவிட்டா வேலை முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். டப்பு கழுவுறதுக்கு வந்து தான் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, நம்ம எல்ஜிலே வந்து கொடுத்துருந்தாங்க. இதை வந்து நம்ம இது உள்ள போட்டுருந்தோம். நம்ம எப்பயுமே பவுடர்லாம் லிக்விட் போடுவோம்ல, அந்த ட்ரேல வந்து ஃபுல்லாத்தையும் கொட்டிட்டு
அதுக்கப்புறமா வந்து இங்க டப் கிளீன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி விட்டு தண்ணி எல்லாம் ஆன் பண்ணி வச்சுட்டா இதை ஆன் பண்ணிட்டு இதை ப்ரெஸ் பண்ணிட்டு இது பண்ணா வந்து ஒரு 1 hour 1.5 மணி நேரம் டப்பு ஃபுல்லா க்ளீன் பண்ணி வெளியே போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் போடுறதுக்கு தண்ணி இல்லை, மோட்டர் இல்லை. அதனால இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் பண்ண போறோம். ஆமா, மதியத்துக்கு மேலதான் மோட்டர் போடுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து கிளீன் பண்ணி விடணும். இதெல்லாம் வந்து ஏன் இப்ப நான் பண்றேன்னா என் ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப அழுக்காயிடுச்சு. ஒருவேளை நான் கழுவாத இருக்கிறதுனாலதான் எனக்கே ஒரு மூளையில வந்து தோணுச்சு. அதனால இப்ப உட்காந்து கழுவிட்டு இருக்க. ஆமா, முக்கியமா இந்த ட்ரப்பை வந்து கிளீன் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பவுடர்லாம் இல்லாம எப்படி கிளீன் பண்றது, இல்ல ஈஸியான மெத்தட்ல எப்படி கிளீன் பண்றதுன்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா தெரிஞ்சா சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நானே கிளீன் பண்றதுக்கான முயற்சி எடுத்திருக்கேன். ஸோ ஏதாவது ஐடியா எப்படி கேர் பண்ணிக்கிறது நம்ம வாஷிங் மிஷின்னு சொல்லிட்டு ஏதாவது உங்களுக்கு ஃபீட்பேக் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளவுதான், நீட்டா தொடச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவுதான் பேபி. தண்ணி வந்ததுன்னா ட்ரம்மை கிளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் துணி போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எப்படி வாஷிங் மிஷின் கிளீன் பண்றதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஈஸி மெத்தட்லாம் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எனக்கும் கொஞ்சம் யூஸ் ஆகும், தெரியாதவங்களுக்கும் யூஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், டாட்டா பாய்.